ஸோ இன்ஸ்டாகிராம்ல ஆன்லைன்லனா ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்த இந்த போட்டோ ஃப்ரேம் வித் மேக்னெட் இப்போ உங்க சர்வம் ஸ்டேஷன் மாட்லயும் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த ப்ராடக்ட்ல இந்த மாதிரி 2 கிளியர் பேனல்ஸ் வந்துடும். அதுல வந்து நல்ல பவர்ஃபுல் மேக்னெட்ஸோட வந்துருது. ஸோ நீங்க போட்டோஸ் பிரிண்ட் பண்ணி இதுக்குள்ள வச்சு இப்படி ஸ்டிக் பண்ணிட்டீங்கனாலே போதும், உங்க போட்டோஸ் நல்லா ஸ்டேபிளா உள்ளே இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட்ல வந்து மல்டிபிள் யூசேஜஸ் இருக்கு. இந்த ப்ராடக்ட் நீங்க மெயினா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வந்துடும் இந்த ப்ராடக்ட்ல. ஸோ அதை வந்துட்டு நீங்க இங்க இன்சர்ட் பண்ணி இதை நீங்க வந்து போர்ட்ரைட் போட்டோஸ் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா அதை வந்துட்டு இந்த சைட்ல இன்சர்ட் பண்ணி நீங்க வந்து லேண்ட்ஸ்கேப் போட்டோஸ் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதுவும் இல்லை அப்படின்னா நீங்க இந்த ஸ்டாண்டை இப்படியே உள்ள வச்சுட்டு இதை நீங்க ஃப்ரிட்ஜ்ல ஸ்டிக் பண்ணி ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் யூசேஜ் உள்ள ப்ராடக்ட் இது. அண்ட் இந்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகா நல்லா ஸ்கிராச் ப்ரூஃப் கவரோட வந்துடும். ஸோ அதனால ரொம்ப சேஃபாவும் வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஆன்லைன்ல இந்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா 180 rupees, 200 rupees, 250 rupeesக்குலாமே விற்கிறாங்க. பட் அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டாண்ட் வராது. ஸோ நம்மளுக்கு இந்த ஸ்டாண்டோட மல்டிபர்பஸ் போட்டோ ஃப்ரேம் வித் மேக்னெட் வந்துட்டு ஜஸ்ட் 150 rupeesக்கு இன்ட்ரோடியூஸ் பண்றோம். ஸோ 150 rupeesக்கு இந்த போட்டோ ஃப்ரேம் வித் மேக்னெட் இவ்வளோ ஆப்ஷன்ஸோட உங்களுக்கு சர்வம் ஸ்டேஷன் மாட்டை தவிர வேற எங்கேயுமே கிடைக்காது. ஸோ வேணுன்றவங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்மள நிறைய பேருக்கு நம்மளோட ரொம்ப மெமரபிளான போட்டோஸ், ஃபேமிலி போட்டோஸ், இல்லாட்டி நம்ம குழந்தைங்களோட போட்டோஸ், இல்லாட்டி டூர் போன போட்டோஸ், இதெல்லாம் நம்மளோட ஆஃபீஸ் டெஸ்க்லயோ இல்லாட்டி நம்ம கார்ஸ்லயோ வைக்கணும்னு ரொம்ப ஆசை இருக்கும். ஆனா நம்ம ட்ரெடிஷனல் போட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் ரொம்ப ஹெவியா இருக்கும், யூஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அண்ட் அதுல நீங்க ஒன்ஸ் போட்டோ வச்சுட்டீங்கன்னா அந்த போட்டோஸ் சேஞ்சும் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து அது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டா இருக்கும்.